ஃப்ரெண்ட்ஸ், கொரோனா வைரஸ்லேருந்து பாதுகாக்கிறதுக்கு நம்ம போடக்கூடிய மாஸ்க் உண்மையாகவே கொரோனா வைரஸ்லேருந்து நம்மளை பாதுகாக்கலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல நம்ம வைரஸை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய உடல் உயரத்தை அளப்பதற்கு நம்ம சென்டிமீட்டர் ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி தான் வைரஸோட சைஸை மெஷர் பண்ணுறதுக்கு மைக்ரான் அப்படிங்கிற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்படுது. ஒரு மைக்ரான் அப்படிங்கிறது நம்மளுடைய விரல் நுனியில் 10,000ல் ஒரு பகுதி. நார்மலாக ஒரு பொருள் நம்ம கண்ணுக்கு தெரியணும்னா குறைந்தபட்சம் அது 50 மைக்ரான் அளவுக்கு இருந்தால் தான் நம்ம கண்ணுக்கே தெரியும். இப்போ பரவலாக பேசப்படக்கூடிய கொரோனா வைரஸுடைய மைக்ரான் அப்படிங்கிறது 0.06லிருந்து 0.125 தான் இருக்கும். அப்போ அதை நம்ம எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப் மூலமாக மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். இந்த கொரோனா வைரஸ் ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு தும்முதல் மூலமாக ரொம்ப வேகமாக பரவும். சராசரியான தும்மலின் வேகம் மணிக்கு 150 கிலோமீட்டர். நம்ம தும்மும் பொழுது கிட்டத்தட்ட நம்ம வாயிலிருந்து 1,00,000 கிருமிகள் வெளியே வரும். அப்போ இவ்வளவு ஸ்பீடாக வரக்கூடிய கிருமிகளை நம்ம போடக்கூடிய சாதாரண துணி மாஸ்க் தடுக்கும்னா தடுக்காது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? இதை ஓரளவுக்கு முழுமையாக தடுக்கணும்னா N95 மாஸ்க் யூஸ் பண்ணலாம். அது 95% வரைக்கும் தடுக்கும். ஆனால் அது விலை ஜாஸ்தி. ஸோ எல்லாருனாலையும் அதை பயன்படுத்த முடியாது. அப்போ கடையில் விற்கக்கூடிய சர்ஜிக்கல் மாஸ்க் யூஸ் பண்ணலாம். அது கிட்டத்தட்ட 85% வரைக்கும் அந்த கிருமிகளை தடுக்குது. அது ஒரு டைம் தான் யூஸ் பண்ண முடியும். நம்ம அதை டிஸ்போஸ் பண்ணிடலாம். நம்ம இல்லாட்டி துணி மாஸ்க் தான் எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுள், நான் துணி மாஸ்க் தான் போடணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மினிமம் 3 லேயர்ஸ் இருக்கக்கூடிய மாஸ்க் போடுங்க. அது உங்களையும் பாதுகாப்பாக வைக்கும், உங்கள் குடும்பத்தினரையும் பாதுகாக்க வைக்கும். நீங்கள் நாளைக்கு போகும்பொழுது உங்களை சுற்றி நிறைய பேர் சாதாரண துணி மாஸ்க் போட்டுக்கலாம். அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாதுகாப்பாக இருங்க, குடும்பத்தையும் பாதுகாப்பாக வச்சுருங்க. நன்றி, வணக்கம்.